friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல பேக்கரி ஸ்டைல் அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அல்வா செய்யறதுக்காக நான் ஒரு கடாயில 3 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா ஹீட் ஆகும். சைடுல நம்ம 1 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்து ஒரு பவுல்ல ஆட் பண்ணிக்கலாம். அதே கப்ல 1 கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி அது கட்டி இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் எதுவும் இல்லாம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ தண்ணி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. நம்ம கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை இப்போ நம்ம அந்த வாட்டர்ல ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அது தண்ணியில கலந்த உடனே அது ரொம்ப கட்டியாக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அது நல்லா கலக்கிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா அது கட்டி கட்டியாக ஆகிடும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது கொஞ்சமாக கட்டியாகி இருக்கு. ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ அது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் ஒரு ஆரஞ்சு கலர் ஃபுட் கலர் எடுத்து உள்ள ஆட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது நல்லா கட்டி ஆகிடுச்சு லைட்டா. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வனஸ்பதி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இது மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லைன்னா ரொம்ப கெட்டி கெட்டியாகிடும். இப்போ 1 கப் ஃபுல்லா நான் சுகர் எடுத்துருக்கேன். அதை உள்ள சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா கெட்டியாயிருச்சு. நான் கொஞ்சம் கேஷ்யூஸ் எடுத்துக்கிறேன். அதை உள்ள ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கேஷ்யூஸ் இல்லைன்னா நீங்கள் பாதாம் அந்த மாதிரி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை அடி பிடிக்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ அகைன் நான் 1 ஸ்பூன் வனஸ்பதி ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க லைட்டாக இன்னும் கெட்டியாகி இருக்கு. முன்னாடி ஸ்டேஜோட இப்போ நல்லா கெட்டியாகி இருக்கு.
வீட்டில் செஞ்ச அல்வா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப்